ரஜோ மற்றும் தமோ குணத்தில் செய்யப்படுபவை. இது பின்னர் விளக்கப்படும். சத்வகுணத்தின் தானம் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் செய்யப்படும் தானங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. ஏனெனில் அவை வெறும் பண விரயங்களே. கிருஷ்ண உணர்வினை உலகெங்கும் பிரச்சாரம் செய்வதற்காக மட்டுமே தானம் கொடுக்கப்பட வேண்டும். அத்தகு தானம் சத்வகுணத்தை சார்ந்தது. தம சுய கட்டுப்பாடு என்பதை பொறுத்தவரை இது தர்மத்தின் படி வாழும் அனைவருக்கும் உரியது. இருப்பினும் குறிப்பாக கிரகஸ்தர்களுக்கு ஆனதாகும். கிரகஸ்தனுக்கு மனைவி இருக்கும் போதிலும் அவன் தனது புலன்களை காம வாழ்வில் தேவையின்றி உபயோகிக்க கூடாது. இல்லறத்தாருக்கும் காம வாழ்வில் கட்டுப்பாடுகள் உள்ளன. குழந்தைகளை பெற்றுக் கொள்வதற்காக மட்டுமே அவர்கள் அதில் ஈடுபட வேண்டும். அவனுக்கு குழந்தைகள் தேவையில்லை என்றால் அவன் மனைவியுடன் காம வாழ்வை அனுபவிக்க கூடாது. கருத்துடை முறைகள் அல்லது இதர கொடூர முறைகளின் மூலம் குழந்தைகளின் பிறப்பை தடுத்து நவீன சமுதாயம் காம வாழ்வினை அனுபவிக்கின்றது. இது தெய்வீக குணமல்ல, அசுரத்தனம். யாரேனும் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் பெற விரும்பினால் இல்லறத்தானாக இருந்தாலும் சரி, அவன் தனது காம வாழ்வினை கட்டுப்படுத்துதல் அவசியம். கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதற்கான நோக்கமின்றி அவன் குழந்தையை பெற்றுக் கொள்ள கூடாது. ஒருவனால் கிருஷ்ண உணர்வில் வளரப்போகும் குழந்தை கொள்ள முடிந்தால் அவன் நூற்றுக்கணக்கான. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்க மார்க் பண்ணி வச்சுக்கோங்க கலாவதி மாதாஜி. நாளைக்கு மாதாஜி குழந்தைகளை பெறலாம். இந்த ஒரே ஒரு லைன் தான் மாதாஜி இந்த பேஜ்ல. ஆனால் இந்த தகுதியின்றி வெறும் புலனின்பத்தில் ஈடுபடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நோ தண்ணீர் மாதாஜி. நோ ப்ராப்ளம். தானிஷ் மேம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு மத்தியானம் 2 o'clock மீட்டிங் ஜாயின் பண்ணுமா? ஓகே மேம். எந்த ஐடி மேம்? நம்ம இந்த ஐடி தான் நம்ம டீம். ஓகே. We'll take some inputs and then today evening NND Prabhujiyoda meeting we can speak out. You can also join that meeting. Okay. Okay ma'am. Sure. Hare Krishna. Ma'am, mostly this Tuesday I might be traveling. Adnala I'll take the Bhakti Shastri on Saturday, on Thursday or Friday, ma'am. Whatever suits. Okay. Thank you. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. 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 எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. Reading from Bhagavatam, 4th canto, 30th chapter, 3rd sloka. Yes, Mallika Mataji, Padma Mataji. Okay, correct. நான் படிக்கிறேன் மத்தாஜி. நானும் படிக்கிறேன் மத்தாஜி இன்னைக்கு. ஓகே, நீங்க பிரேம மத்தாஜி இருங்கோ. நேத்து அவங்க எல்லாம் கை உயர்ந்ததுனால அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு நான் டைம் இருக்கும்போது தரேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஓகே, கரெக்ட். மைத்ரே உவாச்ச பிரசேதசோ அந்தர் உததௌ பிதுர் ஆதேசகாரிணஹ ஜய யஜ்ஞேன தபசா புரஞ்சனம் அதோக்ஷயன். எஸ். Hare Krishna Mataji. Maitreya Uvacha Prachedasontar Udatau Vidur Adesakarinah Jaya Yajnena Tapasa Puranjanam Adokshayan. Maitreya Uvacha Maitreyer கூறினார். பிரச்சேதசக பிரச்சேதரர்கள் அந்த உள்ள உததௌ கடல் பிது அவர்கள் தந்தையின் ஆதேச காரின கட்டளைகளை சுமந்து கொண்டு ஜப யஜ்ஞேன மந்திரங்களை ஜபித்ததினால் தபசா கடும் தவத்தினால் புறம் ஜனம் முழுமுதற் கடவுள் அதோக்ஷஜயன் திருப்தி அடைதல். மொழிபெயர்ப்பு. மாமுனிவர் மைத்ரேயர் கூறினார். பிரச்சேதர்கள் எனப்படும் மன்னர் பிராச்சீன பரிகியின் புதல்வர்கள்
தங்கள் தந்தையின் கட்டளையின்படி கடல் நீரினுள் தவம் செய்வதற்காக சென்றனர். சிவபெருமானால் அருளப்பட்ட மந்திரங்களை திரும்ப திரும்ப உச்சரித்ததனால் அவர்கள் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்தக்கூடிய திறன் பெற்றவராயினர். பொருளுரை: நேரடியாகவும் முழுமுதற் கடவுளுக்கு ஒருவன் தனது வழிபாடுகளை சமர்ப்பிக்கலாம். ஆயினும் சிவபெருமான், பிரம்மதேவன் போன்ற சிறந்த பக்தர்களின் பிரார்த்தனைகளை ஒருவன் திரும்ப திரும்ப உச்சரிப்பதாலோ அல்லது சிறந்த மகான்களின் காலடிகளை பின்பற்றுவதனாலோ ஒருவன் முழுமுதற் கடவுளை மிகவும் எளிதில் திருப்திப்படுத்தி விடலாம். சில நேரம் நாம் பிரம்ம சமீதையை பின்வரும் ஸ்லோகத்தை ஜபிக்கிறோம். 5.29. ஆதி புருஷம், உயிர்களை படைத்தவரும் பசுக்களை காப்பவரும் நமது விருப்பங்களை நிறைவேற்றுபவரும் ஆன்மீக ரத்தினங்களால் கட்டப்பட்டு கோடிக்கணக்கான கற்பக விருட்சங்களினால் சூழப்பட்டிருக்கும் உறைவிடங்களில் இருப்பவருமான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். அவர் எப்பொழுதும் ஆயிரக்கணக்கான லட்சுமிகளினாலும் லட்சக்கணக்கான கோபியர்களினாலும் பயபக்தியுடனும் அன்புடனும் பணி செய்யப்பட்ட காரணத்தினால் இப்பிரார்த்தனையை ஜெபிப்பதின் மூலம் அவரை நாம் பின்பற்றுகிறோம். இதுவே முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்குரிய எளிய வழியாகும். தூய பக்தன் முழுமுதற் கடவுளை அடைவதற்கு நேரடி முயற்சியில் இறங்க மாட்டான். பகவானை வழிபடுவதற்குரிய சிறந்த வழி பக்தர்களின் சீட பரம்பரையினரை பின்பற்றுவதே ஆகும். சிவபெருமான் அர்ப்பணித்த பிரார்த்தனைகளும் பிரச்சேதர்களினால் இவ்வாறே திருப்பி செய்யப்பட்டன. அதனால் அவர்கள் முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சி பெற செய்வதில் வெற்றி பெற்றனர். முழுமுதற் கடவுள் இங்கே புரஞ்சன என்று குறிப்பிடுகிறார். மத்வாச்சாரியரின் கூற்றின்படி உயிர் பொருளே புரஞ்சனன் என்று அழைக்கப்படுகின்றான். ஏனென்றால் அவன் லோகவாசியாகி ஜட இயற்கையின் முக்குணங்களின் பாதிப்பினால் உலகில் வாழ்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுகின்றான். முழுமுதற் கடவுள் இந்த உலகத்தை படைக்கிறார் மற்றும் அவரும் அதனுள் குடிபுகின்றார். அண்டாந்தரஸ்த பரமானு சயாந்தஸ்தம். பகவான் உயிர்வாழின் இதயத்திலும் அணுவினுள்ளும் புகுகின்றார். ஆகவே உயிர்வாழியும் ஒரு புரஞ்சனன், பரம புரஞ்சனருக்கு தொண்டனாவான். எனவே இத்துணை புரஞ்சனின் கடமை பரம புரஞ்சனனை திருப்திப்படுத்துவதே ஆகும். இதுவே பக்தி தொண்டாகும். பகவான் ருத்திரன் அல்லது சிவபெருமான் ருத்ர சம்பிரதாயம் என்று அழைக்கப்படும் வைணவ சம்பிரதாயத்தின் ஆதி குரு ஆவார். ருத்ர கீதேன என்றும் வார்த்தை பகவான் ருத்ரரின் சீட பரம்பரையின் கீழ் பிரச்சேதரர்கள் ஆன்மீக வெற்றியினை அடைந்தனர் என்று குறிப்பிடுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தசவர்ஷ சஹஸ்ராந்தே புருஷஸ்து ஸ்நாதனஹ தேஷாம் ஆவிர்பூத்ஷரம் சாந்தேன சமயன் ருச்சா. எஸ் பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 4. தசவர்ஷ சஹஸ்ராந்தே புருஷஸ்து சனாதனஹ தேஷாம் ஆவீரபூத்ருச்சரம் சாந்தேன சமயன் ருச்சா. தசவர்ஷ 10 வருஷங்கள், சகஸ்ர அந்தே 1000 இறுதியில், புருஷ பரம புருஷர், பின்னர், சனாதன நித்திய, தேசாம் பிரதேசங்களின், ஆவிரபூத் தோன்றினார், கிருச்சரம் கடுமையான தவம், சாந்தேன திருப்தியுற்று, சமயன் தனித்தார், ருச்சா அவரது எழிலினால். மொழிபெயர்ப்பு: 10,000 வருடங்கள் பிரசேதர்கள் கடுமையான தவம் செய்த பின்னர் அவர்கள் தவத்தில் மகிழ்ந்த முழுமுதற் கடவுள் மிகவும் இனிமையான வடிவத்துடன் அவர்கள் முன் தோன்றினார். அவரின் தோற்றம் அவர்களை பெரிதும் கவர்ந்தது. தாங்கள் செய்த தவத்தின் பயன் இதுவே என்று மகிழ்ந்தனர். பொருளுரை: 10,000 வருடங்கள் கடுமையான தவம் செய்வது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய முயற்சி அல்ல. ஆயினும் ஆன்மீக வாழ்வின் உறுதிமிக்க மாணவர்களான பக்தர்கள் முழுமுதற் கடவுளின் கருணையினை பெறுவதற்காக இத்தவங்களை மேற்கொள்கின்றனர். அக்காலத்தில் மக்களின் ஆயுட்காலம் மிகவும் நீண்டதாகும். அதனால் அவர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் செய்யக்கூடியவர்களாக இருந்தனர். இராமாயணத்தை இயற்றிய வால்மீகி 60,000 வருடங்கள் தவம் செய்தார் என்பர். இங்கு பிரசேதார்களின் தவத்தில் முழுமுதற் கடவுள் மிக்க
மகிழ்ச்சி அடைந்து இறுதியில் அவர்கள் முன் தோன்றினார். இதனால் அவர்கள் மிகுந்த திருப்தி அடைந்ததோடு தவத்தில் தாங்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் கூட மறந்தனர். அதுபோல் பக்தனும் முழுமுதற் கடவுளுடன் தொடர்பு கொண்டவுடன் தனது உழைப்பினையும் துறவு நெறிகளின் துன்பங்களையும் மறக்கிறான். துருவ மன்னர் 5 வயது சிறுவனாக இருந்த போதிலும் கூட காய்ந்த சருகுகளையும் நீரையும் மட்டுமே உண்டு மிகவும் கடுமையாக தவம் செய்தார். 6 மாதங்களில் முழுமுதற் கடவுளை நேரே தரிசிக்கும் பாக்கியம் பெற்றார். இறைவனை பார்த்து இரு கரங்களையும் கூப்பியபடி சுவாமின் கிருதார்த்தோஸ்மி, அதாவது போற்றுதற்குரிய பகவானே, உம்மை காண்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். உண்மையில் இத்தவங்களும் துறவுகளும் சத்திய யுகம், துவாபர யுகம் மற்றும் திரேதாயுகம் போன்ற யுகங்களிலேயே செய்யப்பட்டன. கலியுகத்தில் இத்தவம் செய்யப்படவில்லை. கலியுகத்தில் இத்தவத்தின் பயனை ஒருவன் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலமே பெற்றுவிட முடியும். காரணம், இந்த யுகத்தில் மக்கள் வீழ்ந்து பட்டிருப்பதனால் பகவான் அவர்கள் மீது கருணை கொண்டு இந்த எளிய முறையினை அருளியிருக்கின்றார். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜெயிப்பதனால் ஒருவன் அதே பலன்களை அடைகிறான். ஆயினும் பகவான் சைத்தன்ய மகாபிரபு குறிப்பிட்டிருப்பதை போல் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் இம்மகா மந்திரத்தை ஜெயிப்பதில் கூட ஆர்வமில்லாத துரதிருஷ்டர்களாக நாம் இருக்கிறோம். ரொம்ப யதார்த்தமான உண்மை இல்லையா? எல்லாருக்குமே இது கிடையாது. எஸ் பிரேமா மாதாஜி அடுத்த ஸ்லோவா வாசிங்க. சுபர்ண ஸ்கந்தமாருடோ மேரு ஸ்ரங்கம் இவாம்புதஹ பீதவாச மணிக்ரீவ குர்வன் விதிமிராதிசஹ. பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்வர்ண ஸ்கந்தம் ஆரூடோ ரங்கம் இவாம்புதக வீதவாசா மணிக்ரீவ குர்வன் விதிமிராதிசக. ஸ்வர்ண பகவான் விஷ்ணுவின் மகா வாகனமான கருடன், ஸ்கந்தம் தோள்களில், ஆரூட அமர்ந்து கொண்டு, மேடுமலை சிருங்கம் உச்சியின் மேல், இவ போன்று அற்புத ஒரு மேகம், பீத வாசா மஞ்சள் வண்ண ஆடை அணிந்து, மணிக்ரீவ அவரது கழுத்தில் கௌத்துவ மணிமாலை அலங்கரித்தது. குர்வன் செய்தது, விதிமீராக இருளிலிருந்து விடுதலை, திச எல்லா திசைகளும். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். கருடனின் தோள்களின் மீதமர்ந்த முழுமுதற் கடவுளின் தோற்றம் ஒரு கார்மேகம் மேனியின் மேருமலையின் உச்சியில் அமர்ந்தது பகவான் போன்றிருந்தது. பகவானின் உன்னத உடல் மஞ்சள் வண்ணப்பட்டு பீதாம்பரத்தினால் அழகு செய்யப்பட்டிருந்தது. அவரது கழுத்தினை கௌத்துவ மணிமாலை அலங்கரித்தது. பகவானின் உடலிலிருந்து தோன்றிய ஒளி இப்பிரபஞ்சத்தின் இருளை அகற்றியது. சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் மத்திய லீலை 22.31 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிருஷ்ண சூரிய சமா மாய யகய அந்தகார கிருஷ்ண சூரிய சமா மாயகய அந்தகார யாகான் கிருஷ்ண தாகான் நாகி மாயார அதிகார. என் பகவானின் ஒளிரும் சூரியனை போன்றவர். இதனைத் தொடர்ந்து எப்போது முழுமுதற் கடவுள் தோன்றினாலும் அங்கே இருளோ அறியாமையோ இராது. உண்மையில் இந்த இருண்ட பிரபஞ்சம் சூரியனால் ஒளி செய்யப்படுகிறது. ஆனால் சூரியனும் சந்திரனும் பரமபுருஷ பகவானின் ஒளியினை வாங்கி எதிரொலி செய்கின்றன. பகவத்கீதையில் 7.8 பகவான் கூறுகிறார், சசி சூரியோ யோகோ, அதாவது சூரியனும் சந்திரனிலும்
ஒளியாக திகழ்பவன் நானே என்கிறார். இதன் முடிவு என்னவெனில், அனைத்து உயிருக்கும் ஆதியாக இருப்பது பகவானின் உடல் ஜோதியாகும். இது பிரம்ம சம்ஹிதையிலும் இவ்வாறு உறுதி செய்யப்படுகிறது. எஸ்ய பிரபா பிரபுவதோ ஜெகதண்ட கோடி என்று. முழுமுதற் கடவுளின் உடல் ஜோதியினால் ஒளி செய்யப்படும் பொழுது எல்லா இருளில் இருந்தும் அனைத்தும் விடுதலை பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. காஷிஷ்ணுனா கனக வர்ண விபூஷணேன பிராச்சித் கபோல வதனோ விலசத் கிரீட அஷ்டாயுதைர் அனுஷரைர் முனிபிஹி சுரேந்திரைர் ஆசேவிதோ கருட கிண்ணகீத கீர்த்திஹி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காசிஷ்ணுனா கனகவர்ண விபூஷணேன பிராஜாத் கபலோ வதனோ விலசத் கிரீடக அஷ்டாயுதைர் அனுசரைர் முனிபிஹி சுரேந்திரைர் ஆசேவிதோ கருட கிண்ணகீத கீர்த்திஹி. காசிஷ்ணுன ஒளிர்கின்ற கனை பொன் வண்ண வண்ணம் விபூஷணேன அணிகளுடன் பிரஜாத் ஒளிகின்ற கபோல நெற்றி வதன முகம் விலசத் பளபளக்கும் கிரீட கிரீடம் அஷ்ட 8 ஆயுதங்களுடன் அனுசரை அடியவர்களினால் முனியி மாமுனிவர்களினால் சுர இந்திரை தேவர்களினால் அசேவித பணி செய்யப்பட்டு கருணஞ கருடனால் கிண்ணர லோகத்தை சார்ந்தவர் கீதக பாடி கீர்த்திகளை மொழிபெயர்ப்பு. பகவானின் திருமுகம் எழில் மிக்கதாய் இருந்தது. அவரது தலையினை கண்ணை பறிக்கும் கிரீடமும் பொன் ஆபரணங்களும் அணி செய்தன. பளபளக்கும் கிரீடம் ரம்யமாக அவரது தலையில் சூடப்பட்டு இருந்தது. பகவானுக்கு 8 கரங்களும் ஆயுதங்களை ஏந்தி இருந்தன. பகவான் தேவர்களாலும் மாமுனிவர்களாலும் பிற அடியவர்களாலும் சூழப்பட்டிருந்தார். இவர்கள் அனைவரும் இறைப்பணியில் ஈடுபட்டிருந்தனர். பகவானின் வாகனமாக கருடன் தனது இறக்கைகளை அசைத்தபடி வேத மந்திரங்களினால் பகவானின் புகழை பாடிக்கொண்டிருந்தது. கருடன் கிண்ணறலோக வாசியாக இருப்பார் என்று தெரிகிறது. பொருளுரை. பொதுவாக விஷ்ணு வடிவம் 4 கரங்களுடனும் அவற்றில் 4 பொருள்களை ஏந்தி இருப்பது போலவே சங்கு சக்கரம் கதாயுதம் தாமரை மலர் காட்சியளிக்கும். ஆனால் இங்கு பகவான் விஷ்ணு 8 கரங்களுடனும் அவற்றில் ஆயுதங்களுடனும் தோன்றியதாக குறிப்பிடப்படுகிறார். வீரராகவ ஆச்சாரியார் சங்கும் தாமரை மலரும் கூட ஆயுதங்களாகவே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பர். பரம நெறியாளராக பகவான் இருப்பதினால் அவர் கரத்தில் உள்ள எதுவும் ஆயுதமாகவே கருதப்படுகிறது. 4 கரங்களில் 4 விதமான ஆயுதங்கள் இருக்க மீதமுள்ள 4 கரங்களில் வில், அம்பு, திரிசூலம் மற்றும் நாகம் போன்றவை இருந்தன. ஸ்ரீ வீரராகவ ஆச்சாரியார் 8 வகையான ஆயுதங்களாக சங்கு, சக்கரம், சூலாயுதம், பத்மம், சாங்கம், சரம் ஆகியவை போன்றவற்றை குறிப்பிடுகின்றார். ஒரு அரசன் அமைச்சர்கள், தளபதிகள், செயலாளர்கள் சூழ்ந்திருக்கவே எப்போதும் காணப்படுவான். அதுபோல் பகவானும் தனது அடியவர்களான தேவர்கள், மாமுனிவர்கள், தெய்வீக மகான்கள் போன்றவர்களால் எப்போதும் சூழப்பட்டிருக்கின்றார். அவர் தனிமையில் இருப்பதில்லை. அதனால் பகவான் அருவமானவரா என்று கேள்விக்கு இங்கே இடமில்லை. அவர் எப்போதும் முழுமுதற் கடவுளாகவே இருக்கின்றார். அவரது துணைவர்கள் கூட உருவம் உடையவர்களாகவே இருப்பர். இஸ்லோகத்தின் விளக்கத்திலிருந்து கருடன் கிண்ணறலோகத்தை சேர்ந்தவர் என்று தெரிகிறது. கிண்ணறலோக வாசிகள் அனைவரும் கருடனை போன்ற தன்மை உடையவர்களாகவே இருக்கின்றனர். அவர்களது உடல்கள் மனிதர்களை போன்று இருந்தாலும் அவர்களிடம் பறப்பதற்குரிய இறக்கைகளும் இருக்கின்றன. கீத கீர்த்தி என்னும் வார்த்தை கிண்ணறலோகத்தை சேர்ந்தவர்கள் பகவானின் புகழை இசைப்பதில் மிகவும் தேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறது. பிரம்ம சம்ஹிதையில் ஜெகதண்ட கோடி கோடீஸ்வர அசேஷ வசுதாகி விபூதி பின்னம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் பல்வேறு வகையான உலகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு உலகமும் தனித்தன்மை உடையதாக இருக்கின்றது. இஸ்லோகத்தின் அடிப்படையில் கிண்ணறலோகத்தை சேர்ந்தவர்களிடம்
பறப்பதற்கு உரிய இறக்கைகள் இருக்கின்றன என நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சித்தலோகம் என்றொரு லோகம் இருக்கிறது. அங்கு உள்ளவர்கள் இறக்கைகளின்றியே பறக்கும் திறமை உடையவர்கள் ஆவர். இவ்வாறு ஒவ்வொரு உலகத்திற்கும் ஒரு தனித்தன்மை இருக்கின்றது. இதுவே முழுமுதற் கடவுளின் பல்வேறு வகைப்பட்ட படைப்பின் அழகாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ நாம் இப்போ இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இது குரு மகராஜுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு மாதாஜி. அவருக்கு தலைய பிளட் சர்க்குலேஷன் ஆகல, கண் முழிக்கல மாதாஜி அவரு. அப்புறம் தலை கீழே வச்சுட்டு காலு உடம்பெல்லாம் ஹைட்டா தூக்கி வச்சுட்டு தலை கீழே வச்சாங்க. கால் சர்க்குலேஷன் பிரெயினுக்கு வரணுன்றதுக்காக அப்படி படுக்க வச்சாங்க. கண்ணே முழிக்கல மாதாஜி. பிரபு எல்லாரும் எழுப்புறாங்க, உசுப்பி எழுது, கண்ணு தரக்கல, அசைக்கவும் செய்யல. அப்புறம் டாக்டர் வர வச்சு ஐவி எல்லாம் போட்டு ஒரு 2 hours கழிச்சா கண்ணு திறந்தாரு மாதாஜி அவரு. அப்புறம் 2:30 மணிக்கு அவருக்கு டயாலிசிஸ் கூட்டு போயிட்டு முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சாயந்தரம் 6 o'clock ஆரம்பிச்சு 10:30க்கு முடிச்சா மாதாஜி அவருக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு 11:30 தான் கோயிலுக்கு வந்த. அதுக்குள்ள அங்கேயே இருந்த கோவில இருந்த மாதாஜி, இருந்து பார்த்துட்டு வந்த மாதாஜி. ஆனா அவர் பார்க்க முடியல, வந்துட்டோம். ஒரு 11 மணிக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்தாரு அவருக்காக எல்லாம் ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்றேன் மாதாஜி. எல்லாருமே ஒரு மாலை பண்ணுங்க எப்பவுமே. இது ஸ்டாண்டர்ட் ஆக்சுவலி, எஸ்பெஷலி தீட்சை பெற்றவங்க இது இந்த டெம்பிள்ல எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நரசிம்ம ஸ்துதி ஒரு மாலை பண்ணணும். அடுத்து சில துளசி மந்திரங்கள் எல்லாமே இருக்கு, அதெல்லாம் அந்த டெம்பிள்ல இருக்கிறவங்க பண்ணுவாங்க. எனக்கு அந்த டயத்துக்கு நான் போக முடியாது. ஸோ ஐ எம் நாட் யூஸ் டு தட். எனக்கு என்ன முடியறதோ அது மட்டும் செய்யலான்ட்டு காலையில ஃபர்ஸ்ட் நரசிம்ம ஸ்துதி ஒரு மாலை பிரபு குரு மகாராஜுக்காக பண்ணிடுவேன். நான் வெரி எமர்ஜென்சில தான், அதாவது எங்கேயாவது வெளியில போயிட்டு முடியாத பட்சத்துல மட்டும்தான் அன்னைக்கு நான் கண்டிப்பா செய்ய முடியாம போயிடுமே வழிய, மற்றபடி காலையில எழுந்த பிறகு ஃபர்ஸ்ட் நரசிம்ம ஸ்துதி தான் ஒரு மாலை. ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் ஆகும் கண்டிப்பா. ஃபாஸ்டா சொன்னா 10 நிமிஷம், ஸ்லோவா சொன்னா 15 நிமிஷம் ஆகும். ஒரு மாலை பண்ணிடுவோம். அடுத்து ஒரு மாலை நம்ம ஜபம் குரு மகாராஜுடைய ஆரோக்கியத்திற்காக செய்யணும். இது நீங்க ஸ்டாண்டர்டா பண்ணுங்க. இதுதான் நம்ம குரு சேவையே நம்ம செய்யறது. ஏன்னா நாம எதுவுமே அவருக்கு கொடுக்கல, இருக்கிற உண்மை அதுதான் இல்லையா. நம்முடைய பாவ கர்மங்களை எல்லாமே அவர் கழிச்சிருக்கார். நம்ம எல்லாரும் தீட்சை பெறறோம். எஸ்பெஷலி தீட்சை பெற்றவங்களுக்கு தான் இதை நான் சொல்றதே. ஷெல்டர் தீட்சை, ஷெல்டரை விட தீட்சை தான். தீட்சை கொடுக்கும்பொழுது என்ன ஆகும்னாக்கா நம்முடைய புண்ணிய பாவங்கள் எல்லாமே 0 ஆயிடும். அது வரைக்கும் நாம் ஆற்றி இருந்த புண்ணியங்களும் சரி பாவங்களும் சரி எல்லாமே 0 பேலன்ஸ். ஓகே, அதன் பிறகு நம்ம புதுசா ஒரு அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். புண்ணியங்களும் சரி பாவங்களும் சரி இல்லையா. அந்த அளவுக்கு அந்த பழைய எத்தனை ஜென்மங்கள் எடுத்துருந்தோம்னு தெரியாது இல்லையா. அந்த அந்த பாவக்கடல்ல நம்ம அந்த தொடர்பையே துண்டித்த ஒரே ஒரு நபர் யாருன்னா குரு தான், தீக்ஷா குரு. ஸோ அத்தனை பாவங்களையுமே அவர் நமக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருக்காருன்னா அதற்காக நம்ம ஒரு நன்றி கடன் என்பது நம்ம கண்டிப்பா வச்சுக்கணும் இல்லையா. இது நம்ம இண்டிவிஜுவலா யாருமே நமக்கு சொல்லலை. திஸ் இஸ் ஹவு வி ஹாவ் டு டெவலப். ஸோ கருணை என்பது நம்ம கிட்ட இருக்குன்னா, நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் சகாயம் பண்ணா இமீடியட்டா நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு சகாயம் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா. அது பிகாஸ் ஆஃப் த கம்பேஷன், கருணை கொடுத்து இன்னும் எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யறது அது மிகப்பெரிய கருணை இல்லையா. ஜென்ரலா ஒரு மினிமம் லெவல் கருணை உள்ளம் இருக்கிறது சில பேருக்கு கிராட்டிடியூடே இருக்காது.
ஒரு பக்கம் வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஒரு பக்கம் வந்து என்ன கொடுத்தான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரகம் இருக்கவே கூடாது. அது மிக மிக தவறானது. ஆனா ஒருத்தவங்க நமக்கு ஏதோ நல்லது செஞ்சாங்கன்னா அதை நினைச்சு பார்க்கறதே வந்து கொஞ்சமா அவங்க கிட்ட கருணை இருந்தாதான் அதை நினைக்கவே பார்க்க முடியும் இல்லையா? ஸோ நாம வந்து கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஸோ குரு மகாராஜோட ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு இது இருக்கணும். நாம எந்த ஒரு அபராதத்தையுமே அவர் நமக்கு தீட்சை கொடுத்ததுனால நாம அபராதத்தில் இருக்கக்கூடாது. எந்த வைஷ்ணவாவுக்குமே நாம வந்து எதையுமே பேசக்கூடாது. பேசுறோம், அதாவது நான் ரைட்டா பேசுறேன்னு நினைச்சிட்டு நான் நிறைய பேசுவேன் இல்லையா? அந்த மாதிரி பேசவே கூடாது நம்ம. அது மிக தவறு. பீயிங் ரைட் இஸ் நாட் த கிரேட் திங். அது நமக்கு நாம ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறது, அவ்வளவுதான். ஓகே, அது வெளிப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நான் பர்ஃபெக்ட், நான் ரைட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்னைக்குமே வெளிப்படுத்தக்கூடாது. தட் இஸ் அ ராங் வே. அது டிவோட்டி குவாலிஃபிகேஷனே கிடையாது. அடுத்தவங்க நம்மளை தவறாகவே சொல்லிட்டா கூட அதை வந்து நான் கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது இல்லையா? இறைவனுக்கு தெரியும் நம்ம கரெக்டா இல்லையான்றது. அதை நம்ம ஜட்ஜ் பண்ண நான் ஜட்ஜ்மெண்டல் மோடுக்கு தான் நம்ம போகணும் எப்பவுமே. ஒருத்தரை எப்பவுமே எடை போட்டுட்டே இருக்கக்கூடாது. இவங்க இப்படி அவங்க அப்படி, இந்த ஆட்டிடியூடே நம்ம விட்டுறணும். அது மிக மிக அவங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இணைந்து விடுகின்றோம். நாம செய்யக்கூடிய பாவங்களே நம்ம எவ்வளவு அனுபவிக்கணும்னு நமக்கு தெரியாது. அடுத்தவங்களுடைய பாவ மூட்டையோடையும் நாம் எதுக்கு தொடர்பு படுத்திக்கணும்? அதனால நம்ம கமெண்ட் பாஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? ஸோ அந்த கமெண்ட் பாஸ் பண்ற டயத்துக்கு ஒரு 2 மந்திரத்தை நம்ம சொல்லலாம் இல்லையா? குரு மகாராஜ் கோஸ்டம் இல்லையா? ஒரு மாலை நரசிம்ம ஸ்துதி, ஒரு மாலை ஹரே கிருஷ்ணா மந்திரம். ஐ திங்க் தட் இஸ் த வே நான் வந்து என் மனசுல இருந்து நான் பண்ணிட்டு இருக்கிறது. அது நான் பண்ணல, பண்ண வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த டீமோட சேர்ந்ததால, இன்னும் பக்தர்கள் கூட்டத்தோட இணைஞ்சதான் இது வரும், தானா வரவே வராது. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு அதெல்லாமே எடுத்துரைக்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்னதில்லை, நான் இன்னைக்கு சொல்றேன். நான் நரசிம்ம ஸ்துதி ஃபார் ப்ரொடெக்ஷன் ஃபார் குரு மகாராஜ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் டெய்லி நரசிம்ம கவசம் டெய்லி ஜெயபதா மகாராஜுக்கோசரம் சொல்லிட்டு இருக்கேன். அது மோர் தென் 1 year அவருக்கோசரம் 4 rounds சாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க மகாராஜுக்கும் அது மாதிரி ஒரு ரவுண்டு சாண்ட் பண்றேன் மாதாஜி. வித் குரு அண்ட் கௌரங்கா மர்சினால இது வரைக்கும் என்னால செய்ய முடிஞ்சது மாதாஜி. எஸ், எவ்ரிடே யூ ஹேவ் டு பெக் த மெர்சி. நம்ம யாசிக்கணும், குரு பரம்பரா கிட்ட யாசிக்கணும். டெய்லி நாம வந்து எஸ் எந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு சொல்லிட்டு உங்களுடைய கருணையை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா ப்ரே பண்ணிட்டு தான் அந்த நாம ஜபங்களுக்கே போகணும். ஓகே, அப்போ அது எல்லாமே வந்து பர்ஃபெக்டா வந்து முடியும். ஓகேங்களா? ஸோ குரு மகாராஜுக்காக ஒரு மாலை மகாமந்திரமும் ஒரு மாலை வந்து நரசிம்ம ஸ்துதியும் அவருடைய ஆரோக்கியத்திற்காக செய்வோம். டில் இஸ் இந்த பிரபஞ்சத்துல நமக்காக எத்தனை பாவப்பட்ட ஜென்மங்கள் எல்லாம் அவர் வந்து 70,000 டிவோட்டிஸ் இருக்காங்க. 70,000+ டிவோட்டிஸ் குரு மகாராஜ். ஓகே, ஸோ அது அந்த அந்த அளவுக்கு வந்து அவர் கருணை புரிஞ்சிருக்காருன்னா, ஏன்னா பிரபுபாதர் அவருக்கு 50,000 தான் டார்கெட் கொடுத்துட்டு போனார். ஆனா அதையும் தாண்டி 70,000+ டிவோட்டிஸ் அவர் எடுத்துட்டு இருக்காரு. 70,000 டிவோட்டிஸ் இருக்காங்கன்னா நம்ம 70,000த்துல எத்தனை பேர் எவ்வளவு தவறு பண்ணுவாங்க, எவ்வளவு பாவம் பண்ணுவாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. நாம பண்றது அவரையுமே ஒரு இம்பாக்ட் தான். டுடே இஸ் சஃபரிங் நம்மளாலதான் இருக்கிற உண்மை அதுதான். அதை நம்ம ஒத்துக்கணும். ஓகே, அவர் வந்து இஸ் ஒன் ஆஃப் த மஞ்சரீஸ என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் அதாவது சைத்தன்ய மகாபிரபுடைய க்ளோஸ் அசோசியேட். ஒன் ஆஃப் த புக்ல தான் நம்ம படிச்சேன் நான். ஸோ அந்த ஒரு க்ளோஸ் அசோசியேட்ல அவர் அப்படிங்கறத வந்து ஐ திங்க் சில பிரபுபாதா சொன்ன மாதிரி வந்து படிச்சேன் நான். ஸோ அதனால அவருக்கு தெரியும் குரு மகாராஜ் யாருன்றது அவருக்கு தெரியும். இந்த ஜீவன் முந்தைய ஜென்மத்துல என்னவாக இருந்தது என்று தெரியும். நம்மள மாதிரி தவறி விழுந்த ஆத்மாக்களை கரை சேர்க்கறதுக்காக வந்திருக்காருன்றதும் தெரியும். ஸோ வெரி மெர்சிஃபுல் நம்ம குரு மகாராஜ். ஓகே, ஸோ அப்படி இருக்கும், எல்லாரையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இது, எந்த வேர்வ பாவம் இல்லாம அவருடைய ஆக்ஷன்ஸ்ல அதை நம்ம நல்லாவே பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு நிலை வந்து நம்ம வந்து எண்ணும் பொழுது அவருடைய உயர்வான குவாலிட்டிஸ் கொடுத்துருக்காரு நமக்கு. நம்முடைய எத்தனை ஜென்ம பாவத்திலிருந்து நம்மளை விடுதலை கொடுத்துருக்காரு இல்லையா? எஸ்பெஷலி தீக்ஷா பெற்றவங்களுக்கு தான் இது மெயினா சொல்றது. நான் தீட்சை பெற்றவங்களுடைய முன் ஜென்ம பாவங்கள் எல்லாமே வந்து துண்டிக்கப்பட்டு. ஓகே, இதுதான் குருனுடைய கர்த்தவியம். அஸ் அ குரு அவர் செய்யக்கூடிய, எந்த குருவா இருந்தாலும் செய்யக்கூடிய ஒன்று தான் இது. ஆனா அவர் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது குரு மகாராஜால. அதனால அவருடைய ஆரோக்கியத்திற்காக நாம் இதை கண்டிப்பா செய்யணும். ஓகே, நீங்க முடிஞ்சது இது செய்யுங்க. தேங்க்யூ மாதாஜி ஃபார் கெட்டிங். சிங்கப்பூர் பார்த்து கேன்சல் பண்ணிட்டேன். இங்கதான் இருப்பார் மாதாஜி.
இங்கதான் கேன்சல் பண்ணிட்டாங்க, ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகே ஃபைன். குட். மைத்ரே உவாச்ச ரசேதசே அந்த உததௌ விதுர் ஆதேசகாரிணः ஜய யஜ்ஞேன தபசா புரஞ்சனம் அதோக்ஷயன். மாமுனிவர் வந்து விதுரரை பார்த்து, பிரஷேதர்கள் எனப்படும் மன்னர் பிராச்சீன பரிஷத்தின் புதல்வர்கள் தங்கள் தந்தையின் கட்டளையின்படி கடல் நீரில் தவம் செய்வதற்காக சென்றார்கள். ஆமா, அவங்க அதாவது பிராச்சீன பரிஷத் தான் வந்து இந்த ஆஸ்டரிட்டியை பண்ண சொல்லி அனுப்பிச்சிருந்தார் இல்லையா. சிவபெருமானால் அருளப்பட்ட மந்திரங்களை திரும்ப திரும்ப உச்சரித்ததினால் அவர்கள் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்தக்கூடிய திறன் பெற்றிருந்தனர். 100%. ஓகே. ஸோ நமக்கு ஒரு குரு பரம்பரிலிருந்து ஒரு மந்திரம் வழங்கப்பட்டிருக்குன்னா அந்த மந்திரத்தை நாம மீண்டும் மீண்டும் அதாவது சொல்லும் பொழுது நாம தூய்மை அடைகின்றோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்கு எல்லாமே வந்து நீங்குகின்றது. காம, குரோத, லோப, மத, மக்ஷரம் இல்லையா, மோக, இது எல்லாமே நம்ம அந்த 6 விதமான இதெல்லாமே வந்து நம்மகிட்ட இருந்து அந்த பண்புகள் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமா விலகும். அதாவது தூய்மை அடைகின்றது. ஸோ நம்ம பகவானை நேரடியாக சேவிக்கலாம், ஆனால் அது இட் வில் டேக் டைம். அதே குருவின் மூலியமாக சேமிக்கும் பொழுது சுலபமாக அந்த பாதையை நம்மளால அடைந்துவிடும். அந்த அஷூரன்ஸ் வந்து பகவானே கொடுத்துருக்காரு. ஸோ வி ஷுட் ஒன் மஸ்ட் ஃபாலோ எ குரு அண்ட் தென் ரீச் டு த சூப்ரீம். குரு மற்றும் கடவுள் இருவரையுமே நம்ம என்றைக்குமே வந்து மறக்கக்கூடாது. ஸோ விதவுட் குரு நம்ம டைரக்டா போகும்பொழுது அது கைடன்ஸ் இல்லாத ஒரு முயற்சி. அதனால நம்ம வெகு காலமாகும் நம்ம அதுல வந்து அடையிறது, பிறவி பயனை அடையிறது. ஆனா அதே குருவின் மூலியமாக போகும்பொழுது நமக்கு என்னதான் செய்யணும்ன்றத வந்து அழகா சொல்லியிருப்பாங்க, அதை அப்படியே எடுத்து நடத்திக்கலாம். நாமளே போகும்போது என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாது இல்லையா. ஆனா நம்ம எல்லாத்தையுமே ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி காலத்தை கிடைக்கும். இங்க வந்த பிறகு நம்ம காலத்தை வீண் விரயம் செய்யக்கூடாது இல்லையா. அதை நாம் நன்னா பார்த்துக்கணும். நேரடியாக முழுமுதற் கடவுளுக்கு ஒருவன் தனது வழிபாடுகளை சமர்ப்பிக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா அவருடைய பலன்கள் வந்து கிடைப்பதற்கு வெகு காலம் ஆகும். மேலும் நாம் ஆற்றக்கூடிய இந்த செயல்கள் வந்து ஆத்தென்டிசிட்டி தெரியாது இல்லையா, அங்கீகாரம் பெற்றதான்ற தெரியாது. அந்த ப்ராசஸ் எல்லாமே நமக்கு யாராவது அங்கீகாரம் பெற்றவர்கள் எடுத்துரைச்சா அதை ஃபாலோ பண்ண சுலபத்துல இறைவனை அடைய முடியும். ஆயினும் சிவபெருமான், பிரம்மதேவன் போன்ற சிறந்த பக்தர்களின் பிரார்த்தனைகளை ஒருவன் திரும்ப திரும்ப உச்சரிப்பதினாலோ அல்லது சிறந்த மகான்களின் காலடிகளை பின்பற்றுவதாலோ ஒருவன் முழுமுதற் கடவுளை மிக எளிதில் வந்து அவரை வந்து அடைய முடியும், திருப்திப்படுத்தி விடலாம். சில நேரம் நாம் பிரம்ம சமீதை வந்து படிக்கிறோம் இல்லையா, ஆதி புருஷம் உயிர்களை படைத்தவரும் பசுக்களை இல்லையா, அதாவது கோரட்சணை செய்யக்கூடியான அந்த பரம்பொருள் உமது விருப்பங்களை நிறைவேற்றுபவரும் நம்ம எல்லா இச்சைகளையுமே பகவான் வந்து நிறைவேற்றுகிறார் இல்லையா. ஆன்மீக ரத்தினங்களால் கட்டப்பட்டு இல்லையா, ஆன்மீக ரத்தினங்களால். ஸோ தட் ஆல்சோ பிகம் ஸ்பிரிச்சுவல். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த வஸ்துமே நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆக்க முடியும் எப்படின்னா அது இறைவனுக்காக படைக்கப்படும் போது, அர்ப்பணிக்கப்படும் போது இல்லையா. உணவு படைக்கிறோம், அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம், அதை நாம ஸ்வீகரிக்கும் பொழுது அது ஆன்மீகமான ஒரு தன்மையை வந்து பெறுகிறது. இல்லைன்னா அது வெறும் பௌதிகம்தான். அதனால நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாதியத்தை ஒரு பகுதியை வந்து நம்ம பக்திக்காக செலவிடும் பொழுது நம்முடைய சம்பாத்தியமே ஆன்மீக தளத்துல போய் நிற்கிறது. அப்ப அந்த வீட்டுல வந்து அமைதி, இது எல்லாமே நிகழும். ஓகே. ஸோ அப்படி எதுக்கு ஆன்மீக ரத்தினங்கள் என்று எதுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவானுக்காக உபயோகப்படுத்துறது அனைத்துமே வந்து ஆன்மீகம் தான். ஓகே. கோடிக்கணக்கான கற்ப விருட்சங்களினால் சூழப்பட்டிருக்கும் உறைவிடங்களில் இருப்பவருமான கோவிந்தன், இது கோலோகத்துல சொல்றது இல்லையா. ஸோ கோவிந்தனை நான் வணங்குகின்றேன் அப்படிங்கிறது வந்து இந்த பாடலுடைய விளக்கம். ஸோ இது யார் பாடுறது, பிரம்மர் பாடுகிறார். அவர் எப்பொழுதும் ஆயிரக்கணக்கான லட்சுமிகளால் சூழப்பட்டு இல்லையா, லட்சக்கணக்கான கோபியர்களால் சூழப்பட்டு அவங்க எல்லாமே வந்து பயபக்தியுடன், அதாவது சப்மிசிவோட இல்லையா, அடக்கத்தோடும் அன்போடும் இல்லையா, பணிவோடும், அதே மாதிரி வந்து அதாவது ஒரு செயலை இப்படிதான் செய்யணும்ன்றது வந்து வேத சாஸ்திரங்களை எடுத்துரைச்சிருந்தா அது அப்படியே வந்து கடினமா இருந்தாலும் அதை வந்து பராமரித்து இல்லையா அந்த செயல்களில் ஈடுபடுவதும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. ஓகே. அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தா பகவானுக்கு நம்ம பக்தி செய்யணும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி அந்த பக்தி வந்து தூய்மை அடையும். நம்ம ஏனோ தானோன்னு செய்யறது எல்லாமே வந்து இட் வில் ஹேவ் இம்பேக்ட். பட் ஆனா பர்ஃபெக்டா அந்த உண்மையான அந்த நிலையை வந்து நம்மளால அடைய முடியாது. அதனால நம்ம செய்யக்கூடிய ஒரு மந்திரம் சொன்னாலுமே பகவானை மனதில் நிலைநிறுத்தி நாம் அதை சொல்லணும்.
அதான் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. மேலும் அதாவது பயபக்தியுடனும் அன்புடன் பணி செய்யப்பட்ட காரணத்தினால் இப்பிரார்த்தனையை ஜெபிப்பதின் மூலம் அவரை நாம் பின்பற்றுகின்றோம். எப்படி நம்ம இறைவனை ஃபாலோ பண்றோம், இல்லை எப்படி நம்ம குரு பரம்பராவை ஃபாலோ பண்றோம்னாக்கா இறைவனிடத்துல இருந்து தான் இந்த மந்திரம் வந்தது இல்லையா? ஸோ அப்போ அதான் முதல்ல பிரம்மர் இந்த மகாமந்திரம் சொல்றேன். நம்ம ஆல்ரெடி ஐ திங்க் நீங்க பின்னாடி படிப்பீங்க. சாரி, ஐ திங்க் இங்கிலீஷ் கிளாஸ்ல வந்து இது வருது, 6th கேண்டோல படிப்போம். நம்ம மகாமந்திரம் வந்து சொல்லப்பட்டது இது எந்த உபநிஷத்துனாக்கா சாந்தோக உபநிஷத் கிடையாது, ஐ திங்க் சம் உபநிஷத்துல வருது இது. அந்த உபனிஷத் நான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன், எனக்கு டக்குன்னு அந்த உபனிஷத் ஞாபகம் வரல. கலிச்சந்திர உபனிஷத். ஓகே, கலிச்சந்திர உபனிஷத்துல வந்து இந்த இந்த மந்திரம் மகாமந்திரம் வருது. அங்கே பிரம்மர் வந்து சொல்றார், இந்த கலியுகத்துல வந்து நம்மளால சத்தியுகத்தை போலையோ இல்லை திரேதாயுகத்தை போலையோ இல்லை வந்து துவாபரயுகத்தை போலையோ நம்ம வந்து தவங்களையோ இல்லையா யக்ஞங்களையோ இந்த மாதிரி கோயில் வழிபாட்டுல வந்து ஈடுபட்டுறது முழுசுமாக அப்படி நம்மளால எல்லாருக்குமே முடியாது. அதனால சுலபமாக வந்து செய்யப்பட வேண்டியது இந்த ஹரேர் நாமம் தான் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை தான் நம்ம ஆச்சாரியா வந்து இது கோலோகத்திலிருந்து வந்ததாக, நம்ம கோலோக சாட்டு பார்த்தீங்கன்னா கூட அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் எங்கேருந்து வந்திருக்குன்றது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இந்த பிரம்மர் என்ன பண்றார், நாரதருக்கு சொல்றார். நாரதர் வந்து தக்ஷனுடைய பிள்ளைகளுக்கு சொல்றார். சரி, ஓகே, நாரதர் இல்லை, ஐ திங்க் எஸ், நாரதர் தான் சொல்றார். தக்ஷனுக்கு முதல்ல ஒரு 10,000 ஆண் பிள்ளைகள் வருவாங்க, பிறப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பக்தியில தக்ஷன் தான் சொல்லுவோம். இங்க எப்படி பிராச்சீன பரிஷத் வந்து தன்னுடைய பிரச்சேதாக்களை 10,000 ஆண்டுகள் போய் தவ வாழ்க்கை மேற்கொள்ளும்படி சொல்றாரு இல்லையா? அது மாதிரி அங்கே தக்ஷன் வந்து என்ன பண்ணுவான், அவனுடைய 10,000 மகன்களை வந்து போய் தவ வாழ்வை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புவான். அந்த வேலை தான் வந்து நாரத மகர்ஷியை பார்ப்பாங்க. மேலும் நாரத மகர்ஷி அவங்களுடைய மேன்மையான அந்த பக்தியை பார்த்து அவங்களை வந்து கரை சேர்த்தணுன்றதுக்காக வந்து அவர் அந்த வாதியை வந்து காட்டி கொடுப்பாரு. ஸோ நாரத மகர்ஷி மேல கோபமா வரும் தக்ஷருக்கு இல்லையா? ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது அபிவிருத்தி இல்லையா? ஸோ உயிர் வாழிகளுடைய அபிவிருத்திக்காகத்தான் அதனுடைய பிள்ளைகளை வந்து ஈன்றார். ஆனா அது எல்லாமே வந்து வீணாகிவிட்டது என்ற ஒரு வருத்தம் இருந்தது. மீண்டும் வந்து ஒரு 1000 பிள்ளைகளை வந்து அவர் அதாவது தன்னுடைய மனைவி மூலியமாக ஈண்டெடுத்த பொழுது அவர்களுக்கும் அதே ஆன்மீக தளத்துல அவர்கள் வந்து பக்குவம் அடையணுன்றதுக்காக தபஸ் பண்றதுக்காக அனுப்புறாரு. சேம் அதே நீர்நிலையில தான் அவங்களும் சாரஸ் ஆக்சுவலி இல்லையா? அந்த சாரஸ் எனக்கூடிய அந்த நீர் தேக்கத்தை வந்து உட்கார்ந்து அவங்க நீருக்குள்ள சென்று தவம் புரிய ஆரம்பிப்பாங்க. மேலும் அவர்களும் அதை முடித்து வரும்பொழுது அவர்களுக்குமே என்ன பண்றார் நாரத மகரிஷி மீண்டும் வந்து அறிவுறுத்தி அவங்கள வந்து பக்தி பாதையில எடுத்துட்டு போயிட்டு இறைவனை திருவடிகளுக்கு அனுப்பிச்சிடறாரு. ஸோ அப்பதான் தக்ஷனுக்கு வந்து கோபம் வரும்போது பிரம்மதேவர் தான் சொல்வார், நீ வந்து பெண் பிள்ளைகளை ஈன்றெடுத்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டு. அப்பதான் தக்ஷனுக்கு எவ்வளவு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் 60 இல்லையா? 60 பிள்ளைகள். அதுல 60 பெண் பிள்ளைகள், 27 பேரை வந்து சந்திரனுக்கு, அதுதான் நட்சத்திரங்களாக இருக்கிறது. ஸோ இதெல்லாமே நம்ம பின்னாடி நம்ம படிப்போம் இல்லையா? ஸோ அதுவே நம்ம வந்து இந்த பகைய பக்தியுடனும் அன்புடனும் பணி செய்யப்பட்ட காரணத்தினால் இப்பிரார்த்தனை இங்கே ஒரு பக்தர் மூலியமாக கிடைக்கக்கூடியதுதான் மிக மிக முக்கியம். அந்த 2வது 1000 பிள்ளைகளுக்கு வந்து இந்த மகா மந்திரத்தை தான் வந்து எடுத்துரைக்கப்படுகிறது என்ற ரெஃபரன்ஸ் வந்து அங்க மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. ஸோ மகா மந்திரம் வந்து நாமளா வந்து எடுத்துட்டு வந்தது கிடையாது. இட்ஸ் நாட் அ மேன்மேட், இட் கம்ஸ் ஃப்ரம் த சுப்ரீம் லார்ட். ஓகே, கோலோக சார்ட்டை நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னாக்கா அந்த மகாமந்திரம் கோலோகத்துல இருந்து வந்திருக்கும். ஓகே, ஸோ அதை ஓப்பன் பண்ணி பாருங்க நீங்க எனக்கு ஃப்ரீயா இருக்கும்போது. அப்படி இந்த மகாமந்திரம் வந்து கொடுக்கப்படுகிறது. அது போல வந்து இந்த நம்ம அந்த கிரேட் ஆச்சாரியர்கள் தான் நம்முடைய வழி நடத்துதல வந்து மேற்கொள்ள எப்படி எடுத்துட்டு போகணுன்றது வந்து நமக்கு வழி நடத்துவாங்க. அதை நாம வந்து பின்பற்றணும். கலியுகத்திற்கு வந்து அந்த மந்திரம் வந்து இந்த ஹரே நாம இல்லையா? அந்த கேவலம், அதாவது வெறுமனே நம்ம ஹரே நாமத்துல நம்ம வந்து மூழ்கி இருக்கும்போது நாம அந்த பக்தியின் தரப்புல நம்ம மனசை லயித்து இருக்கும்போது நம்முடைய கடமைகள் எல்லாமே செவ்வனே நடைபெறும். எப்போ தடைக்கற்கள் வரும்னா நாம அதை விட்டு தூரமாக விலகும் பொழுதுதான், நாம செய்கின்றோம் என்ற உணர்வு வரும்பொழுதுதான் நமக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைகள் ஏற்படும். இதுவே முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்திருக்கலையே, எப்படி நம்ம இறைவனை திருப்திப்படுத்த முடியும்னாக்கா
ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் த ப்ரீவியஸ் ஆச்சாரியா. அப்படியே நம்ம அதை உணர்ந்தறிந்து அதை வந்து செயல்படுத்தணும், ரொம்ப முக்கியம். மேலும் தூய பக்தன் முழுமுதற் கடவுளை அடைவதற்கு நேரடி வழியில் இறங்கவே மாட்டான், டைரக்டா போக மாட்டான். அவன் வந்து த்ரூ சீட பரம்பரை வழியாக தான் ஆச்சாரிய மலை, ஈவன் ஸ்ரீ வைஷ்ணவ் ஆல்சோ இல்ல. ஸோ அதாவது அடியனுக்கு அடியன், தாசனுக்கு தாசன், ஈவன் ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம் ஆல்சோ ஃபாலோஸ் த சேம் அதாவது பாலிசி ஒன்லி. ஓகே. மேலும் சிறந்த வழி பக்தர்களின் சீட பரம்பரையினை பின்பற்றுவதே ஆகும். சிவபெருமான் அர்ப்பணித்த பிரார்த்தனைகளை பிரச்சேதர்களால் இவ்வாறே திரும்ப திரும்ப செய்யப்பட்டது. அவர் சொல்லி கொடுத்தது அவங்க திரும்பி திரும்பி இந்த தியானத்துல செய்துட்டே இருந்தாங்க. அதனால் அவர்கள் முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சி பெறுவதில் வெற்றி பெற்றனர். ஸோ இறைவன் வந்து ஆனந்தம் கொண்டார், அவருடைய தரிசனத்தையும் அவங்க பெறுறாங்க. முழுமுதற் கடவுளை இங்க புரஞ்சன என்று குறிப்பிடுகிறார். ஸோ முழுமுதற் கடவுள் அதாவது மத்வாச்சாரியின் கூற்றின்படி உயிர் பொருளே புரஞ்சனன் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் அவன் லோகவாசியாகி ஜட இயற்கையின் முக்குணங்களின் பாதிப்பனினால் உலகில் வாழ்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார். எஸ் இல்லையா? நாம் இந்த 3 குணங்களுக்குள்ளேயே நாம சிக்கிக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில வருவதற்கான வாய்ப்பை தான் நாம எப்பவுமே தேடிட்டு இருக்கோம். நாம யாரு, நாம் எதுக்கு இங்க வந்தோம், நாம் என்ன கடமை என்ன, இதெல்லாம் அலசி ஆராயும் போது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க செய்யக்கூடாதது எல்லாத்தையுமே அவங்க நிவிருத்தி மார்க்கம், பிரவருத்தி மார்க்கம் இல்லையா? பிரவருத்தி மார்க்கம் என்பது நம்மளை பந்தப்படுத்தும், நிவர்த்தி மார்க்கம் என்பது நம்மளை விடுதலை அளிக்கும். அப்படிப்பட்ட மார்க்கத்தை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள். மேலும் முழுமுதற் கடவுள் இந்த உலகத்தை படைக்கிறார், இது புற இல்லையா? மற்றும் அவரும் அதனுள்ளே வந்து உட்புகிக்கிறார் இல்லையா? அதாவது கர்ப்போத கஷாயி விஷ்ணுவாக அண்டாந்தரஸ்த பரமாணு அணு பரம அணு அப்படின்னா பரமாணுன்னா 6 அணுக்கள் சேர்ந்துதான் ஒரு பரமாணு. நீங்க அந்த காலத்தினுடைய சாப்டர், ஐ திங்க் செகண்ட் சாப்டர் 9th கேண்டோ 9th சாப்டர்னு நினைக்கிறேன், காலத்தை பத்தி சொல்றது. அதுதானா இல்ல வந்து 3rd கேண்டோல வருதான்றது ஞாபகம் எல்லாம் வரும். செவன்த் சாப்டர், தேர்ட் கேண்டோல அந்த கால்குலேஷன் ஆட்டம். ஓகே. 11th சாப்டர் 3.7 11 அந்த சாப்டர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல நீங்க போனீங்கன்னாக்கா கண்டிப்பா 2 ஆட்டம்ஸ் வந்து ஒரு டபுள் ஆட்டம், அது மாதிரி 3 டபுள் ஆட்டம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட்டம் சொல்லியிருக்காங்க. ஓகே. இதுதான் வந்து பரமாணுன்ற ஒரு இது வரும் உங்களுக்கு இந்த இடத்துல. பரமாணு இங்க பாருங்க, அனுர்திவி பரமாணு ஷேத். ஓகே. பரமாணு என்றால் வந்து திசரேணு திரசரேணு அப்படின்னாலே பரமாணு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரசனேனுச திரய ஸ்மிருதாக ஜலார்க்க ராஷ்ரம்ய ஆவகதாக கம் ஏவானு பந்தம் ஆகாது. இந்த இடத்துல நீங்க கால்குலேஷன் 2 ஆட்டம்ஸ் வந்து ஒரு டபுள் ஆட்டம், அது மாதிரி 3 டபுள் ஆட்டம் வந்து ஒரு 6 அணுக்கள் கலந்தது இல்லையா? அதுதான் திரசரேசுனா திரசரேனுனா அப்படின்னு வந்து வரக்கூடியது. So the atom is invincible particle, but when 6 atoms combine to they are called as திரசரேனு and that is visible in sunshine. இது வந்து இந்த மாதிரி இந்த திரசரேணுக்கள் வந்து 3 திரசரேணுக்கள் வந்து திருதி, இதை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஓகே. லவ மாத்திரம் காலத்தை கழிக்கிறது இல்லையா? ஸோ 3 திரசரணுக்கள் வந்து ஒரு திருப்தின்னு சொல்றாங்க. அது மாதிரி 100 திருப்திகள் வந்து ஒரு வேதம் என்று சொல்கிறார்கள். 3 வேதங்கள் வந்து ஒரு லவ அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த ஒரு செகண்ட வந்து நம்ம வந்து இத்தனை பாகங்களாக பிரிக்கும் பொழுது அதுவே திருப்தி என்று சொல்லப்படுகிறது. இது உங்களுக்கு ஆல்ரெடி நான் எடுத்திருக்கேன், நீங்க வந்து ஒரு முறை டைம் கிடைக்கும் போது போயிட்டு பார்த்துக்கோங்க. ஓகே. 3வது காண்டம் 11வது அத்தியாயத்துல. ஓகேவா? அண்டாந்தரஸ்த பரமானு ஷாயந்தஸ்தம். பகவான் உயிர் வாழின் இதயத்திலும் அணுவிலும் புகுந்திருக்கின்றார் என்ப. அதுவே உயிர் வாழியும் ஒரு புரஞ்சனருக்கு தொண்டனாவான், அதாவது பரம புரஞ்சனுக்கு தொண்டனாவான். எனவே இத்துணை புரஞ்சனின் கடமை பரம புரஞ்சனை திருப்திப்படுத்துவதே ஆகும். ஸோ நாமெல்லாம் புரஞ்சனன் அப்படிங்கிற பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து பார்க்கும்பொழுது கூட, உடல் தளத்துல நோக்கும்போது கூட நாம தொண்டாற்ற வேண்டியது அந்த பரம்பொருளுக்கு அப்படிங்கறத வந்து நாம நன்னா தெரிஞ்சுக்கிறோம். பகவான் ருத்திரர், அதாவது சிவபெருமான் ருத்ர சம்பிரதாயம் எனப்படும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஆதி குரு ஆவார். அவர் தான் வந்து சீஃப்.
குரு. ருத்ரகீதேன என்னும் வார்த்தை பகவான் ருத்ரரினால் பாடப்பட்ட ஒன்றாகும் இல்லையா. அதை பிரச்சேதர்கள் அதை கடைபிடித்து அந்த ஒரு சம்பிரதாயத்தின் கீழ் அவர்கள் செயல்பட்டார்கள் என்பது ரொம்ப அழகா இந்த இடத்துல எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. தச வருஷ சஹஸ்ராந்தே புருஷஸ்து சனாதனஹ தேஷாம் ஆவிர்பூத பிரஷரம் சனாதேன சாந்தேன சமயன் ருச்சா. 10,000 வருடங்கள் தான் நீருக்குள்ள இருந்தாங்க. சாரஸ் நீர்த்தேக்கத்துக்குள்ள இருந்தாங்க. பரிச்சேதர்கள் கடுமையாக தவம் செய்த பின்னர் அவர்கள் தவத்தில் ஆழ்ந்து அவர்களுடைய தவத்துல மகிழ்ந்த பிறகு முழுமுதற் கடவுள் அவங்க முன்னாடி தோன்றுகின்றார். அவரின் தோற்றத்தை கண்ட அவர்களுமே பெரிதும் அவங்கள ரொம்ப ஈர்த்தார் அப்படின்றத சொல்லணும். தாங்கள் செய்த தவத்தின் பயன் இதுவே என்று அவர்கள் மகிழ்ந்தனர். அதுதான் இத்தனை தவம் பண்ணதுக்கு பகவான் நம்ம முன்னாடி காட்சி கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது கண்டு அவர்கள் ஆனந்தம் கொண்டார்கள் என்பது அழகாக சொல்லப்பட்டது. 10,000 வருடங்கள் கடுமையான தவம் செய்வது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமே கிடையாது. 10 நிமிஷம் நம்மளால ஒரு இடத்துல உட்கார முடியாது இல்லையா. 10,000 ஆண்டுகள் ஒரு இடத்துல இருந்து, அதுவும் நீருக்குள்ள மூச்சை பிடிச்சிக்கிட்டு இல்லையா. அப்ப அவங்களுடைய பூரக கும்பக ரேச்சக பத்தி நம்ம எதுவுமே சொல்லவே முடியாது இல்லையா. பூரக கும்பக ரேச்சக உட்சுவாசம் அதை பிடிச்சிக்கிறது, அப்புறம் வெளி சுவாசம் இல்லையா. நம்ம 6th சாப்டர் பகவத்கீதையில படிச்சிருக்கோம். கும்பக்க எவ்வளோ பெருசா இருக்கும் இல்லையா. இது நம்ம துருவ மகாராஜோட கதையிலுமே படிச்சிருக்கோம். அவர் திங்களுக்கு ஒரு சுவாசம் அப்படின்னா ஒரு திங்கள் கால அளவுக்கு அவருடைய கும்பகா இருந்ததுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கும்பகம் என்பது என்னன்னாக்கா நம்முடைய சுவாசத்தை நாம ஹோல்டு பண்ணி வைக்கிறது, சுவாசத்தை வெளியே விடாம. இப்போ மூச்சு இழுத்தாச்சு, அது பூரக்க. ஓகே, அது அப்படியே வெளியில விடாம பிடிச்சி வைக்கிறது சில நொடிகள் தான் நம்மளால முடியும். அவங்கள மாதிரிலாம் நம்மளால ஆஸ்திரேலியர் பண்ண முடியாது இல்லையா. ரேச்சக்கா என்பது வெளியில விடக்கூடிய வெளி சுவாசத்தை பத்தி சொல்றது. மேலும் ஆயினும் ஆன்மீக வாழ்வின் உறுதிமிக்க மாணவர்களான பக்தர்கள் முழுமுதற் கடவுளின் கருணையினை பெறுவதற்கு இத்தனை தவங்கள் மேற்கொள்கிறார்கள். பின்ன எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்ட தவம் அப்படின்னாக்கா, இறைவனுடைய தரிசனத்தை பெறணுன்றதுக்காக அவர்களுக்கு இங்கே வழி நடத்தப்பட்டிருக்கு இல்லையா. சோ அதைதான் அவரது தந்தை மூலியமாக அவர்கள் சென்று அங்கே தவ வாழ்க்கையை மேற்கொள்கின்றனர். அக்காலத்தில் மக்களின் ஆயுட்காலம் மிகவும் நீண்டதா. எஸ் இல்லையா. சத்தியுகத்துல லட்சக்கணக்கில் இருக்கும். அடுத்து இவங்க 10,000 இந்த மாதிரி இந்த மாதிரி கணக்குல 1000 கணக்குல, அடுத்து 1000 கணக்கு, அதுக்கப்புறம் 100. இப்ப நாம் எல்லாருமே கலியுகத்துல அதிகபட்சமா 100 ஆண்டுகள் இருக்கிறது மிக மிக குறைவு. இன்னும் கூட அந்த ஓல்டு ஸ்டைல்ல உணவு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆயுட்காலம் நல்லாவே இருக்கு. ஸோ நாம இந்த சிட்டியில ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் சாப்பிட்டு நம்ம உடம்பு என்ன ஆகுது. ஸோ இட் பிகம்ஸ் ஒபேஸு, அதுக்கப்புறம் சுகர், பிபி எல்லாம் நமக்கு எல்லா ஏலிமெண்ட்ஸுமே சேரும். இதுதான் நாம் செய்யக்கூடிய. அக்காலத்தில் மக்களின் ஆயுட்காலம் மிகவும் நீண்டதாகும். அதனால் அவர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் செய்யக்கூடியவர்களாக இருந்தனர். அவங்களால அந்த கெப்பாசிட்டி இருந்தது. நமக்கு 2 நிமிஷம் கூட முடியாது. ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி எவ்வளவு ஆண்டுகள் இருந்தார்னா 60,000 ஆண்டுகள் மூதர் கடவுள் அதாவது தவம் செய்தார் என்பார். இங்கு பிரச்சேதர்கள் தவத்தில் ஆழ்ந்து முன்முதல் மிக்க மகிழ்ச்சியின் இறுதியில் அவர்கள் முன் தோன்றினார். இதனால் அவர் மிகுந்த திருப்தி அடைந்ததோடு இல்லையா, பகவானை பார்த்தா எல்லாருக்குமே அந்த ஆனந்தம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆனந்தம் தான் அவங்களுக்குமே ஏற்பட்டது. அவர்கள் என்ன பண்றாங்க, தங்கள் அனுபவித்த கஷ்டங்களை கூட மறந்து விடுகின்றனர். இட்ஸ் வெரி டஃப். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி பகவானை சேவிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுபோல பக்தனும் முழுமுதற் கடலும் தொடர்பு கொண்டவுடன் தனது உழைப்பினை துறவு நெறிகளின் துன்பங்களை மறக்கிறான். எஸ், இப்ப இந்த யாத்திரை போயிட்டு வந்தோம் இல்லையா, யாத்திரை போகும்பொழுது முதல் நாள் அவ்வளவு பெருசா ஒரு பாசிட்டிவான ஒரு என்விரான்மெண்டா நமக்கு தெரியல. ஸோ எல்லாருக்குமே மன வருத்தம் இதெல்லாம் இருந்தது. ஆனா அதே கடைசி 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிளெட்ஜா எல்லாமே பாசிட்டிவ் நடந்ததுனால முதல் 2 நாள் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோன்றதையும் நாம மறக்கக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். ஸோ அதுதான் பக்தியினுடைய மகிமை இல்லையா. பக்தி எப்பவுமே நம்மளை உற்சாகப்படுத்தும், நம்முடைய முந்தைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே மறக்க செய்துவிடும். ஏன்னா அதுவே மேன்மையாக நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அது உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய ஒன்று. ஓகே, இது ஒன்லி லிப் சர்வீஸ் கிடையாது.
உதட்டளவுல பேசக்கூடிய வார்த்தைகள் கிடையாது. இது அவங்கவங்க உணர்ந்தறிய வேண்டிய ஒரு பக்குவம். மேலும் இந்த நாள் அவர்கள் மிகுந்த திருப்தி அடைந்த தவத்தில் தாங்கள் அனுபவித்த கஷ்டங்களை கூட மறந்து விட்டார்கள். அதுபோல பக்தனும் முழுமுதற் கடவுளும் தொடர்பு கொண்டவுடன் தனது உழைப்பினையும் துறவினர்களின் துன்பங்களையும் மறக்கிறான். எல்லாமே வந்து அந்த துன்பமான நிலைகள் எல்லாத்தையுமே அவன் வந்து அதாவது மறக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்து அவன் தள்ளப்படுகிறான். ஏன்னா தள்ளப்படுறதை விட அவன் அந்த காட்சி, இறைவனுடைய காட்சியை, அவருடைய தரிசனத்தை பெற்ற பிறகு அவன் மனது வந்து ஆனந்தம் கொள்கிறது இல்லையா? அந்த ஆனந்தத்துல வந்து அவன் என்ன பண்றான், தன்னுடைய பழைய கடினமான சூழ்நிலை எல்லாமே அவன் வந்து மறக்கக்கூடிய அந்த பக்குவத்திற்கு அவன் தள்ளப்படுகிறான். நாம் எல்லாரும் கூட நாம ஜபங்கள் சொல்லணும். இறுதியில எப்பயாவது நமக்கு பாபாவுடைய தரிசனத்தை நாம பெற்றே தீர வேண்டும் என்ற அந்த வைராக்கியத்தை நம்ம வளர்க்கணும். அவருடைய தரிசனத்தை கண்டிப்பா நம்ம பெறணும். பகவான் எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணல. ஆனா நம்முடைய பக்தியை நாம கரெக்டான பாதையில எடுத்துட்டு போகணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. மேலும் துருவமன்னர் 5 வயது சிறுவத்துல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அவருடைய சுவாசம் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கண்ட்ரோல்டா எப்பவுமே சமாதியில இருந்தவர் துருவ மகாராஜ் இல்லையா? மேலும் 6 மாதங்கள்ல தான் அவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு நிலையை வந்து அடைந்தார். இறைவனை அதாவது பார்த்து இக்கரங்களை கூப்பியபடி சுவாமின் கர்த்தோ ஸ்மி, அதாவது போற்றுதற்குரிய பகவானே, உம்மை காண்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று யார் சொல்றது? அதாவது துருவ மகாராஜா. அததான் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார்கள். உண்மையில் இத்தத்துவங்களும் துறவைகளும் சக்தி யுகம், துவாபர யுகம் மற்றும் தேத்தா யுகத்துக்கு தான் இது வந்து செய்யப்படுது. கலியுகத்துல இங்க செய்ய முடியாது இல்லையா? கலியுகத்தில் எல்லாமே குறைதான். இத்தவத்தின் பயனை ஒருவன் ஹரே கிருஷ்ணா மகாந்திரத்தின் மூலமாவே பெற்றுவிட முடியும்ன்றதை வந்து இந்த இடத்துல நம்முடைய ஆச்சாரியர் நமக்கு வந்து விளக்குகிறார். அதனால நாம இந்த பக்தி வந்து பக்குவமா செய்யணும்ன்ற அந்த ஒரு செயல்படும் தன்மையில செயல்படணுமே ஒழிய அதை விடுத்துட்டு நம்ம வந்து நம்முடைய அகங்காரத்தையோ இல்ல வந்து நான் செய்தேன் என்ற எண்ணத்திலேயோ நாம கண்டிப்பாக செயல்படக்கூடாது. பகவான் அதாவது காரணம், இந்த யுகத்தில் மக்கள் வீழ்ந்து பட்டிருப்பதினால் பகவான் அவர்கள் மீது கருணை கொண்டு இந்த எளிய முறையினை வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. சிம்பிள் ப்ராசஸ். அதை நாம வந்து அதாவது அவங்க 10,000 ஆண்டுகள் தவ வாழ்க்கை மேற்கொண்டு அடைந்த பலனை நாம கலியுகத்துல வெறுமனே நாம ஜபங்களை செய்து நாம் அதை அடைந்து விட முடியும். ஏன்னா இந்த கால சூழலுக்கு ஏற்றவாறு இதெல்லாமே அமைக்க பெற்றிருக்கிறது. அதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபிப்பதினால் ஒருவன் அதே பலனை அடைகிறான் இல்லையா? 10,000 ஆண்டுகள் தவம் புரிந்த அந்த பலனை இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்வதன் மூலியமாக ஒருவன் அடைபெறுகின்றான். ரொம்ப அழகான விளக்கம். இது நம்முடைய வாழ்க்கையில அன்றாட நம்ம நிகழ்ச்சிகள்ல கூட பார்க்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாற்றத்துல வந்து இருக்கோன்றதுமே நம்முடைய செயல்படும் தன்மையிலிருந்து இதை வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். மேலும் சைதன்ய மகாபிரபு குறிப்பிட்டது போல ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் இம்மகாமந்திரத்தை ஜெபிப்பதில் கூட ஆர்வமில்லாத துஷ்டசாலிகளாக நாம் இருக்கின்றோம். எஸ், நமக்கு அந்த ஹையர் டேஸ்ட் என்பது ஒரே நிலையில நமக்கு இருக்கிறதே கிடையாது. சூபர்ணஸ்கந்தம் ஆருடோ மேரு ஸ்ருங்கம் இவாம்புதஹ பீதவாசமணி கிரீவ குர்வன் விதிமிராதிசஹ. இப்போ கருடனின் தோல் மீது பகவான் இருக்கார் இல்லையா? கருட வாகனம். பகவானா தோற்றம் ஒரு கர்மயோகம், ஒரு கார்மேகம் மேருமலையின் உச்சியில் அமர்ந்தது ஓமை கொடுத்திருக்காங்க. ஒரு கார்மேகம் வந்து ஒரு மலையின் உச்சியை வந்து கடந்து போகும்பொழுது இருக்கும் இல்லையா? தினம் அந்த மலை மேலேயே தாங்கின்ற மாதிரி இருக்கும். அது போன்று இருந்தது பகவான் வந்து அந்த கருடன் மீது அமர்ந்திருந்த தோரணை. பகவானின் உன்னத உடல் மஞ்சள் வண்ண பட்டு பீதாமரத்தால் அழகு செய்யப்பட்டிருந்தது. அவர் கழுத்துல வந்து கௌஸ்துப மாலை இருந்தது. பகவான் உடலிருந்து தோன்றிய ஒளி இப்பிரபஞ்சத்துக்கு இருளினை வந்து அகற்றியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து யார் உணர்றது? சேத்தர்கள் உணர்கிறார்கள். சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்தியில வந்து குறிப்பிட்டு கிருஷ்ணா சூரிய சாம மாயா ஹாய அந்தகார யாஹன் கிருஷ்ண தாஹன் நாஹி மாயாரா அதிகாரா இல்லையா? பகவான் ஒளிரும் சூரியனை, அவருடைய கண்களே லோச்சனா இல்லையா? சூரிய சந்திரனுடைய பிரகாசத்தை கொண்டது அவருடைய கண்கள். இதனை தொடர்ந்து எப்பொழுதும் முழுமுதற் கடவுள் தோன்றினாலும் அங்கே
இருளோ அறியாமையோ கண்டிப்பாகிறார் இல்லையா? அப்படின்னா உண்மையான ஞானத்தை அவர் நமக்கு வழங்குகிறார். உண்மையில் இந்த இருண்ட பிரபஞ்சம் சூரியனால் ஒளி செய்யப்படுகிறது. ஆயினும் சூரியனும் சந்திரனும் பகவானின் அதாவது உடல் ஒளியினை வாங்கி எதிரொலி செய்கின்றன. அதாவது இறைவண்டத்திலிருந்து வாங்கி அதை வந்து நமக்கு வந்து வழங்குகிறது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ரிஃப்ளெக்ஷன் இல்லையா? ஒரு பரமபுருஷ பகவானின் உடல், அதாவது பகவத்கீதையில 7.8 சூரியோ அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதுல சூரியனும் சந்திரனும் ஒளியாக திகழ்பவன் நானே என்று பகவான் வந்து சொல்றார். இது 7ஆம் அத்தியாயத்துல ஸ்டார்ட் ஆகுது. அவர் சொல்லக்கூடிய வைபவங்கள் எல்லாமே 7ல வருது இல்லையா, 9ல வருது சிலது, அடுத்து வந்து 10ல மொத்த வைபவங்களையுமே வந்து லிஸ்ட் பண்ணி கொடுத்துறாரு பகவான். அது எல்லாமே ஒரு சிறு பொறி போன்றதுன்னு தான் சொல்றாரு. அப்படின்னா இத்தனையுமே ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பாடுறாரு. ஸோ நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கும் பொழுது இறைவனுடைய ஆற்றல் ஆம்னிசியன்ட், ஆம்னிபொட்டன்ட் இல்லையா, இதெல்லாமே அளவிட முடியாத ஆற்றல், இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். மேலும் யஷப்பிரபா பிரபவது ஜெகதண்ட கோட்டி இல்லையா, நம்ம யஷப்பிரபா பிரபவது இது காலையில இந்த மங்களாரதி பாடும்போது வரும் இல்லையா. யஷப்பிரபா பிரபவது ஜெகதண்ட் பிரம்ம சமீதியில வருது ஜெகதண்ட கோட்டி. ஓகே, ஸோ யஷ பிரசாதாத் அந்த ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. யஷப்பிரபா பிரபவதோ ஜெகதண்ட கோட்டி, இது வந்து பிரம்மர் பாடுறது, பாவாண்டி புகழ் ஆரங்களை பாடுறது. முதற் கடவுள் உடல் ஜோதினால் ஒளிய செய்யப்படும் பொழுது எல்லா இருளிலிருந்தும் அனைத்தும் விடுதலை பெறுகின்றன. அனைத்துமே வந்து இறைவனுடைய அந்த பிரம்ம ஜோதியினுடைய பிரகாசத்திலிருந்து தான் வந்து செயல்படுகிறது என்பது இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். மேலும் காலிஷ் நுனா கணக வர்ண விபூஷணேன ராஜத் கபாலோ வதனோ விலசத் கிரீட அஷ்டாயுதர் அனுஷைர் முனிபீஸ் சுரேந்திரைர் ஆஷே விதோ கருட கிண்ணகீத கீர்த்திஹி. ஸோ பகவானின் திருமுகம், இப்போ எல்லாமே புகழாரங்கள், இறைவனுடைய திரு உருவத்தை பற்றி பிரச்சேதர்கள் வந்து தரிசனம் பெறும்பொழுது அவர்கள் வந்து பாடக்கூடிய பாடல் தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பகவானின் திருமுகம் எழில் மிக்கது இல்லையா, அவருடைய முகம், அவருடைய இதுவே வந்து திருமேனி வந்து சௌந்தரியம் பொருந்தியது என்பது சொல்லப்படுவது நிறைய இடங்களை நாம வாசிக்கிறோம். அவரது தலையினை கண்ணை பறிக்கும் கிரீடமும் பொன் ஆபரணங்களும் ஒளி செய்தன இல்லையா. நல்ல அலங்கார பிரியர் பகவான் வந்து இல்லையா, பீதாம்பரத்தால, அதாவது இந்த மஞ்சள் வண்ண பட்டாடை தான் அவர் உடுத்திருப்பார். பளபளக்கும் கிரீடம் ரம்யமாய் அவரது தலையில் சூடப்பட்டிருந்தது. ஸோ அதாவது கிரீட்டத்தை வந்து இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பகவானுக்கு 8 கரங்களும், இப்போ ஜென்ரலா நம்ம 4 கரங்களை பார்த்திருப்போம் இல்லையா, இங்க 8 கரங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. 4 ஆல்ரெடி என்ன இருக்கோ அதுதான், சங்கு சக்கரம் கதம் தாமரை, இதெல்லாம் கூட ஆயுதங்கள் தான் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. மேலும் சக்கரத்தாழ்வார், சக்கரம் இல்லையா, தமிழ்ல ஸ்ரீ வைஷ்ணவ பரம்பரால வந்து சக்கரத்தாழ்வார், நம்ம பூரி ஜெகநாத்ல வந்து சுதர்ஷன் சக்கரா அப்படின்ட்டு நம்ம அதை ஜெகநாதனுடைய அந்த இதுல வந்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா, எப்படி அந்தந்த சூழலுக்கு ஏற்றவாறு வந்து செயல்படுகிறது இல்லையா, சொல்லப்படுகிறது, அதை வந்து பரிபாலிக்கப்படுகிறது, இதெல்லாம் நாம பார்க்கிறோம். மேலும் தேவர்களும் மாமுனிவர்களும் பிற முனிவர்களும் சூழப்பட்டிருந்தனர். இவர்கள் அனைவரும் இறைப்பணியில் ஈடுபட்டிருந்தனர். இறைவனுக்கு தொண்டாற்றி கொண்டிருந்தார்கள். பகவானின் வாகனமான கருடன் தனது இறக்கையினை அசைத்தபடி இல்லையா, வேத மந்திரங்களால் பகவானின் புகழை பாடிக்கொண்டே அது வந்து கருடர் கிண்ணர்லோகம் வாசியாக இருப்பார் என்பது ஒரு டவுட் இல்லையா. அது எப்படின்றது வந்து இந்த பொருளுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கிண்ணறர்கள் வந்து எப்பவுமே பாடல்களில் வந்து அவர்கள் வல்லவர்கள். ஸோ இங்கே கருடனாக இருக்கக்கூடிய அவர், அதாவது பறவையினுடைய அரசனாக இருக்கக்கூடிய கருடன், அவருமே வந்து அதை வந்து வாசிக்கிறார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக விஷ்ணு வடிவம் 4 கரங்கள் தான் இல்லையா, சங்கு சக்கரம். ஆனால் இங்கு பகவான் விஷ்ணு 8 கரங்களுடன், அவற்றில் அவங்களுக்கு இந்த பிரச்சேதர்களுக்கு அவர் எவ்வாறு காட்சி கொடுக்கிறார், 8 கரங்களோட காட்சி கொடுக்கிறார். அதுல எக்ஸ்ட்ரா என்ன இருக்கு, சூலாயுதம், அடுத்து வந்து சாரங்கம், கரம், மற்றும் வந்து இன்னும் இல்லை, வில்லு, அம்பு, திரிசூலம் மற்றும் நாகம், இந்த 4மே எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய ஒரு
இது அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். அரசன், அமைச்சர்கள், தளபதிகள், செயலாளர்கள் சூழ்ந்திருக்கவே எப்பொழுதும் காணப்படுவான். எப்போதுமே வந்து தன்னுடைய பரிவாரத்தோட தான் இருப்பான் அரசன். அது போல பகவானும் தனது அடியவர்களான தேவர்கள், மாமுனிவர்கள், தெய்வீக மகான்கள் போன்றவர்களால் எப்பொழுதுமே சூடப்பட்டிருப்பார். ஏன்னா அவங்க எப்பவுமே இறைவனை எண்ணக்கூடிய மனதை பெற்றவர்கள். அதனால நம்ம எந்த அளவுக்கு பகவானை வந்து பக்தி கொண்டு அவரை அழைக்கிறோமோ அவர் நமக்குள்ளேயே வந்து உறைவார். இது நடக்கக்கூடிய ஒன்றுதான், சாதிக்கக்கூடிய ஒன்றுதான். அதற்கான முயற்சி தான் நாம பண்ணணும், கன்சிஸ்டண்டா பண்ணணும் இல்லையா? அதாவது ஒரு நாள் பண்ணிட்டு 4 நாள் பண்ணாம இருக்கக்கூடாது. எப்பவுமே வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். மேலும் பகவானும் தனது அடியவர்களான தேவர்கள், மாமுனிவர்கள், தெய்வீக மகான்கள் போன்றவற்றில் எப்பொழுதுமே சூழப்பட்டிருக்கிறார். அவர் தனிமையில் இருப்பதே கிடையாது. எப்பவுமே நாம எல்லாரும் தனியா இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? பெரிய தலைவலியா போச்சுப்பா, இவங்க கூட பேச முடியலப்பா, தனியா இருந்துட்டாலே பெட்ரு இல்ல நினைப்போம் நம்ம. உண்மையிலே நமக்கு சகிப்புத்தன்மை தான் மிக மிக குறைவு என்பதை நாம அந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சகிப்புத்தன்மை இருக்கணும். அடுத்தவங்களுடைய செயல்களை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும்போது தட்ஸ் வே நம்ம வந்து நம்முடைய கருணை உள்ளத்தை வந்து அபிவிருத்தி செய்துக்க முடியும், ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும். இறைவனுடைய திருப்படிகளை வந்து எண்ணக்கூடிய மனசை வந்து ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும். திஸ் ஆர் ஆல் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இந்த இடத்துல நாம டேக்-ஹோம். அவரது துணைவர்கள் கூட உருவமுடையவர்களே ஆவார். பகவானை வந்து சரி பகவானுடைய, அதாவது பக்தர்களும் சரி பகவானும் சரி எப்பொழுதுமே வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து பகவானோட எப்பவுமே நினைச்சிருக்கும். நீங்க பெரிய பெரிய தர்மஸ்தலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா, இப்ப திருப்பதி எடுத்துட்டீங்கன்னாக்கா ஒரு நாளோட பகவானை சேவிக்காத தினம் எதுவுமே கிடையாது. எப்பவுமே வந்து மக்கள் வந்து சேவிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லையா? பகவான் எப்பவுமே தன்னுடைய பக்தர்களோட வந்து தேவர்களோடையும் பக்தர்களோடையுமே எப்பவுமே இருப்பார், சூழப்பட்டிருப்பார் என்பதை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். மேலும் இச்லோகத்தின் விளக்கத்தில் கருடர் கிண்ணற லோகத்தை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? மேலும் கிண்ணறவாசிகள் வந்து நல்லா பாடுவாங்க. யார் இதே மாதிரி ஒரு லீனேஜ் நாம படிச்சிருக்கோம், ஆல்ரெடி படிச்சிருக்கோம். யார் அந்த லீனேஜ்? கிண்ணறராக சித்ராரதன் இஸ் டிஃபரண்ட். நாரத மகரிஷி ஃபர்ஸ்ட் ஜென்மத்துல அவர் வந்து அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல இருந்துதான் ஆடல்கள் பாடல்கள் இல்லையா? ஆனா அவர் பாடிட்டு இருந்தது வந்து அவரு மதுவை அருந்தி கொண்டு இல்லையா? அங்கே அதாவது தங்களை பற்றியே வந்து பாடல் அங்க இறைவனை பற்றி புகழாரங்கள் செய்யாமல் தன்னுடைய சூழலை பற்றியும் தன்னை பற்றியுமே புகழாரங்கள் சூடியதால் தான் அவர் வந்து அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறந்தார்? வேலைக்காரியுடைய மகனாக பிறந்தார் இல்லையா? ஸோ அந்த சமயத்துல வந்து அவர் வந்து நல்ல ஒரு பக்திய சேவையை வந்து மேற்கொண்டார். அது அப்படியே அவர் வந்து அதனால்தான் அவர் அந்த வேலைக்காருடைய மகனாக அவர் பிறந்த பிறகு அந்த உடலை நீத்த பிறகு அவர் வந்து தேவ ரிஷியாக ஆகிறதுக்கான மார்க்கத்தை பெறுகிறார். ஓகே, திஸ் இஸ் ஒன் மோர் திங். அங்கேயுமே கிண்ணறரை பத்தி சொல்லப்பட்டது. ஓகே, ஃபர்ஸ்ட் கேண்டோல வருது. நீங்க ஃபர்ஸ்ட் கேண்டோல ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு. மேலும் கிண்ணற ரோகவாசிகள் அனைவரும் கருடனை போன்ற தன்மை உடையவர்களாகவே இருக்கின்றனர். அதாவது குவாலிட்டி. ஸோ அவர்கள் உடல்கள் மனிதர்களை போன்று இருந்தாலும் அவர்களின் பறப்பதற்கு இறக்கைகள் இருக்கின்றன. கீத கீர்த்தி என்னும் வார்த்தை கிண்ணற ரோகத்தை வந்து சேர்ந்தவர்கள் பகவானின் புகழ் இசைப்பதிலும் மிகவும் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்பட்டது. எஸ், வெரி குவாலிஃபைட். ஓகே, கீத கீர்த்தி என்னும் வார்த்தை கிண்ணற லோகத்தை சேர்ந்தவர்கள் பகவானின் புகழ் இசைப்பதில் மிகவும் தேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது இல்லையா? பிரம்ம சமிதையில் ஜெகதண்ட கோடி கோட்டிஸ்வ அசேஷ வாசுதாகி விபூதி பின்னம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் பல்வேறு வகையான உலகங்கள் இருக்கிறது இல்லையா? ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே 14 லோகங்கள், அதற்குள்ள வசிக்கக்கூடிய அதாவது ஜீவன்கள் இதெல்லாமே உண்டு. ஒவ்வொரு உலகம் தனித்தன்மை உடையதாக இருக்கிறது. எஸ், தியலோகமே நம்ம இதுல 14 லோகம் எடுத்தனாலே ஒவ்வொரு லோகத்திற்குமே வந்து அந்தந்த அது எந்த குவாலிட்டியோட செயல்படணுமோ அந்த குவாலிட்டிஸோட தான் அது எல்லாமே செய்யறது. ஓகே,
ஸோ தேவலோகத்துக்கு போறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன் கருதும் செயல்கள் செய்து அந்த பலனை அனுபவிக்கிறதுக்காக தேவலோகம் போறாங்க இல்லையா? அதே மாதிரி தபோலோகம் போறக்கூடியவர்கள் இந்த ரிஷி முனிகள் எல்லாமே அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு. மேலும் பிரம்மருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸோட நாம ஒத்து போகும்போது நாம பிரம்ம மினிமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அத பிரம்மலோகத்தை சத்தியலோகத்தை அடைய முடியும். இல்ல எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம்லாம் கிடையாது, நான் பௌதிகத்தோடையும் உழண்டக்கூடியவங்க தான் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து என்ன ஆகுதுனாக்கா நம்ம இந்த பௌதிகத்தோட நம்ம செயல்படக்கூடியவனா மீண்டும் மீண்டும் திரும்பி வரக்கூடிய தன்மை உண்டு. மேலும் வந்து நாம அதாவது தேவலோகத்துக்கு நம்மளுடைய புண்ணியங்களுக்காக சென்று மீண்டும் வந்து இந்த இடத்துல திரும்பி வருவோம் இல்லையா? அத்தகைய ஒரு செயல்கள் தான் நடைபெறும். ஒவ்வொரு உலகமும் தனித்தன்மை உடையதாக இருக்கிறது. எவ்ரி லோக் ஹேஸ் அ டிஃப்ரெண்ட் குவாலிட்டி இல்லையா? குவாலிஃபிகேஷன் இருந்தாதான், அந்த குவாலிஃபிகேஷன் நமக்கு இருந்ததுன்னா அந்த உலகத்திற்கு நம்ம செல்வோம். வைகுண்ட குவாலிஃபிகேஷன் இருந்தா வைகுண்டத்திற்கு செல்வோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் இது. ஒவ்வொரு உலகமும் தனித்தன்மை உடையதாக இருக்கிறது. எவ்ரி இண்டிவிஜுவல் இஸ் யூனிக் இல்லையா? இங்க 4 தலை பிரம்மா, அங்க 8 தலை, 16 தலை, அந்த மாதிரி 10,000 தலையுடைய பிரம்மா கூட உண்டு. அதற்கான நிலைகள் அந்தந்த அண்டங்கள்ல வந்து இன்றைக்கு வரைக்கும் கூட வந்து இருக்கிறது இல்லையா? நம்ம கண்களுக்கு தான் அது தெரியாது, ஆனா கண்டிப்பா. மேலும் இச்லோகத்தின் அடிப்படையில் கிண்ணற லோகத்தை சேர்ந்தவர்களிடம் பறப்பதற்கு உரிய ரெக்கைகள் இருக்கின்றன என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. They will have the feathers கூட இல்லையா? சித்தலோகம் என்ற உலகம் இருக்குது. அங்குள்ளவர்கள் இறக்கைகள் இன்றையே பறப்பார்கள். சித்தலோகம் இல்லையா? ஸோ அதாவது சித்தலோகம் தப்போலோகம் எல்லாமே ஒண்ணுதான். தப்போலோகத்துல இருக்கு. இதுக்கு உதாரணம் யாரு சொல்லுங்க? 4 குமாரர்கள் வைகுண்ட வாயிலை அடைந்தார்கள். ஜெயா விஜயா வழிவிடல இல்லையா? பகவானே வந்தார். அவங்களுக்கு வந்து அவங்க என்ன ஆஃபர் பண்ண பண்ணாங்க இல்லையா? பகவானுடைய திருவடிகள்ல இருக்கக்கூடிய அந்த துளசியினுடைய நறுமணத்தால் அவர்கள் வந்து அதாவது மாயாவத தத்துவத்தை வந்து கடைபிடித்து கொண்டிருந்த அவர்கள் வந்து பகவான் அந்த துளசியினுடைய நறுமணத்திலே அவர்கள் வந்து பக்தர்களானார்கள் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அது மாதிரி ஒன்னொன்னுமே வந்து நம்ம அதாவது இந்த கோர்வையை அங்க அந்த இடத்துல எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து நோக்குவதற்கு நம்ம பழகிக்கணும். ஓகே, அங்குள்ளவர்கள் இயற்கைகளின்றி பறக்கும், அதாவது ரெக்கைகளின்றி, அதாவது பிரம்மலோகத்துல இருக்கிறவங்க வந்து எந்த ஒரு அதாவது எக்ஸ்ட்ரா இது தேவையில்லாமலே அவங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக செல்கிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு உலகிற்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. இதுவே முழுமுதற் கடவுள் பல்வேறு வகைப்பட்ட படைப்பினுடைய அழகும் ஆகும். ஒவ்வொரு உலகமே இப்போ 14 லோகத்துல சத்தியயுகத்துல ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அங்கே வாழக்கூடிய மனிதர்கள், அப்புறம் தேர்த்தாயுகம், அடுத்து வந்து இந்த மகர்லோக் இல்லையா? அதாவது ஜனலோக் மகர்லோக். ஸோ அடுத்து வந்து நம்ம புவர் இல்லையா? புவர் இது பூதாய் இல்லையா? அதுக்கு நம்ம கீழே இருக்கக்கூடிய பாதாள லோகம் வரைக்குமே இருக்கக்கூடிய குவாலிட்டி இதெல்லாம் நாம படிக்கிறோம். அதற்கேற்றவாறு நம்ம வந்து ஓரிடத்தை விட்டு ஓரிடத்துக்கு செல்வதற்கான அந்த குவாலிட்டியுமே நம்ம கிட்ட இன்பில்ட் ஆகும். ஓகே, ஸோ இது கிண்ணறர்களுக்கு உண்டு, சத்தியலோகத்துல இருக்கிறவங்களுக்கு உண்டு அப்படின்னு இந்த இடத்துல சில பிரபுபாதர் வந்து இந்த வியாக்கியானத்துல நமக்கு கொடுத்திருக்காரு. ஓகே, இவ்வாறே நாம முழுமுதற் கடவுளின் பல்வேறு வகைப்பட்ட படைப்பினுடைய நேச்சுரல் பியூட்டி, இயற்கை, அதை வந்து நாம காட்சியா போயிட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா உண்மையிலே நம்ம அந்த காட்சியாய் காண்பதற்கு வந்து செல்வது என்பது நம்முடைய பக்தியினுடைய மேன்மைக்காக செல்ல வேண்டும். ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற அந்த மனதை வந்து நாம கண்டிப்பா விடணும். அங்கே சென்றால் இறைவனை பற்றி என்று நம்ம கேட்க முடியும் அப்படிங்கிறத வந்து உணர்ந்தறிந்து நாம செல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாரோபியஷ கிருபா சிந்து பேவச்ச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जय श्री कृष्ण. हरे कृष्ण. हरे कृष्ण.